ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம Firstcryல இருந்து 2 பேபி ப்ராடக்ட்ஸ் வாங்கியிருக்கோம். வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். இந்த ப்ராடக்ட் நான் டாக்ஸிக் மெட்டீரியல் பேபிஸோட ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஸ்மால் சைஸ் ஹேமர் கொடுத்துருக்காங்க, 4 டிஃப்ரெண்ட் கலர் பால்ஸும் கொடுத்துருக்காங்க. ஒரு மினி சைஸ் உடன் பாக்ஸில் 4 டிஃப்ரெண்ட் கலர் ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். டிஃப்ரெண்ட் கலர்ஸ் பாலை அது மேலே வச்சுட்டு ஹேமரால் இந்த மாதிரி அடிக்க வேண்டியது தான். டான்சிங் அண்ட் மியூசிக்கல் டாய்ஸ் விட அவங்களுக்கு இந்த மாதிரி டாய்ஸ் வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் வந்து கிளாசிக் ரிங் கேம். இந்த மாதிரி கேம்ஸை குழந்தைங்க விளையாடும் போது பேரண்ட்ஸ் நீங்கள் பக்கத்துலேயே இருங்க, அதுதான் அவங்களுக்கு சேஃபும் கூட. இந்த டாய்ஸை பார்க்கும்போது எனக்கு பீச்சில் ரிங் போட்டு விளையாடுற கேம் தான் ஞாபகம் வந்தது. அங்கே பொம்மைங்க வச்சிருப்பாங்க, இங்கே டிஃப்ரெண்ட் கலர்ஸில் ஸ்டிக்ஸ் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான் வித்தியாசமே. கொடுத்துருக்க ஹோல்ஸில் இந்த ஸ்டிக்கை ஃபிக்ஸ் பண்ணிட்டு வாங்க கேம் விளையாட ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டிக்ஸோட கலர் சேர்த்த மாதிரி இந்த ரிங்கை நம்ம போடணும். குழந்தைங்களோட சேர்ந்து நம்மளும் ஒரு குழந்தையா மாதிரி இந்த கேம் விளையாடலாம். ப்ராடக்டோட டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.